Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் மஹில்ஸ் பாப்பப் லைஃப் ஸ்டைல். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் சாட்டர்டே அன்றைக்கி எடுத்த vlog வீடியோ தான் நாங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த vlogல பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து அப்பா ஊருக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்ப கோயிலில் வந்து ஆடு வந்து கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வரி பங்கு கொடுப்பாங்க வரி உள்ளவங்களுக்குலாம். அதை போய் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து ரெடி பண்ணி அப்பாவுக்கு கொஞ்சம் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் மேலே பார்த்தீங்கன்னா ராஜன் கோ போயிருந்தோம் கிரைண்டர் வாங்குறதுக்கு. ஸோ அதுவுமே இது கூட ஷேர் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் வந்து கோயிலில் உள்ள ஆடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். ஏன்னா சாமி வந்து அந்த சக்கையெல்லாம் எடுத்துருவாங்க அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆடை வந்து நம்ம எப்படி வந்து நல்ல டேஸ்ட்டாக வைக்கலாம் அப்படி சொல்லி இது கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். நம்மளோட சேனல் இந்த வீடியோ மூலமாக தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கூட இருக்கிற பெல் ஐக்கன் பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் இருக்கும். மறக்காம அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போலாம் வீடியோ போட்டு உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனோட சொன்னீங்களா மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்பா 9 o'clock கிளம்ப சொன்னாங்க. 9:30 கிட்ட ஆகிடுச்சு அங்கே போகிறதுக்கே. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து அப்போ தான் கட் பண்ணி அவங்க வந்து பங்கு வந்து எல்லாத்துக்கும் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் வச்சு முடிச்ச மாதிரி தான் தருவேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் பிளெண்டர் கொஞ்சம் நேரம் அங்கே நின்று எல்லாத்துட்டையும் பேசிக்கிட்டு வாங்கிட்டு அப்படி ரிட்டர்ன் வந்துடணும். மார்னிங்கே வந்து பாப்புட்டி வந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் தூக்க கறக்க இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆந்தி வேலை கொஞ்சம் கொட்டாயெல்லாம் விட்டுட்டு இருந்தா. ஸோ வந்ததுமே வந்தீங்கன்னா பாப்புட்டி தூங்க வச்சுட்டு நேராக வந்து மட்டன் குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். நான் அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடணும். அதனால் இன்றைக்கி நான் வந்து எந்த மெஷர்மெண்ட் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் எடுத்து காமிச்சேன்ல அந்த ஸ்பூன் மெஷர்மெண்ட் தான் போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, ஒரு 15 காஞ்ச வத்தல் எடுத்துக்கோங்க. மேலே இருக்க காம்பை கிள்ளி போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் தான் மட்டனுக்கு வந்து தேவையான மட்டன் மசாலா. ஸோ நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து ஆற விட்டுட்டு நல்லா வந்து வறுத்துட்டு மணம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து மட்டன் குழம்பு வந்து குக்கரில் தான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். ஏன்னா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருந்தாங்க. நிறைய விசில் வச்சா தான் நல்லா சாஃப்ட்டாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கப்பு போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி லீஃப் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 kg வந்து நான் சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்திருக்கேன். எவ்வளோ தூரம் நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணணுமோ அவ்வளோ தூரம் மட்டன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1.5 kg வந்து மட்டன் குழம்புக்கு 1/2 kg சின்ன வெங்காயம் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். சின்ன வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு நல்லா வதங்கட்டும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா வந்து ஆற விட்டுருக்கோம். அதெல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 போல் வந்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அது கூட வந்து 2 கப்பு வந்து திருமண தேங்காய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது கூட கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கேன். ஸோ இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே ரெடி பண்ணனால நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசம் பொறுத்த வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா 2 பழுத்த தக்காளியுமே குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதுவுமே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து வதங்க விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லா புளிச்சு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி லீஃப் உண்டு இல்லையா, அந்த ரம்பைலன்னு சொல்லுவாங்க, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எண்ணெய் தாளிக்கும் போது ஆட் பண்ணால் பார்த்தீங்கன்னா ரம்பைல வந்து கலர் சேஞ்ச் ஆகிரும். ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்காது. ஸோ அதனால இதெல்லாமே வதங்க விட்டதுக்கப்புறம் அந்த ஃப்ளேவர் நல்லா எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்காண்டி இடப்பட்ட கேப்புக்குள்ள ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ நல்லா வந்து வதக்க விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா. ஸோ அந்த மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணும்போது மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இது கூட வந்து 2 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1.5 கிலோ வந்து மட்டனை வந்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த மட்டன் எல்லாமே நம்ம இந்த டைமில் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஆட் பண்ணது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மசாலா கூட நல்லா வந்து மட்டனை நல்லா கோட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மட்டன் கூட அந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். 2 நிமிஷம் நல்லா வதக்க விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மிக்ஸியை வந்து ரின்ஸ் பண்ணி மட்டன் வந்து மூழ்கிற அளவுக்கு கரெக்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடய அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா விசில் அடிக்கும்போது தூக்கி அடிச்சிடும். ஸோ அதனால் கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க மூழ்கிற அளவுக்கு. இந்த டைமில் வந்து தேவைக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பரல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு காரம் இதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை தூவிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 2 நிமிஷம் நல்லா லைட்டாக வந்து பபுள்ஸ் ஃபார்ம் ஆகணுமே பார்த்தீங்கன்னா குக்கரை வந்து மூடி போட்டு நல்லா வெயிட் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு ஒரு 15-20 விசில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு விசில் வந்துடும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா 35-40 நிமிஷம் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து விசில் எடுத்து குக் ஆகட்டும். அப்போ தான் வந்து மட்டன் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக 45 நிமிஷம் ஆகுது. நான் இப்போ தான் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கர் அதே ஆட்டோமேட்டிக்காக அந்த கேஸ் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதே போல் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்து மட்டன் வந்து ரெடி ஆகியிருக்கும். உங்களுக்கே தெரியும் குக்கரில் பாதிக்கு பாதி தான் இருக்கும்.
எவ்வளோ தூரம் நம்ம வந்து மட்டன் வந்து நல்லா வேக விடுறோமோ அவ்வளோ தூரம் மட்டனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அட் த சேம் டைம் நல்லா கிரேவி டெக்ஸ்சரில் கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, சாதத்துக்காக இருந்தாலும் சரி பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோயிலில் உள்ள மட்டனாக இருந்தாலும் சரி, நம்ம நார்மலாக மட்டன் எடுத்தாலும் சரி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஈவினிங் மேலே கிரைண்டர் வாங்கலான்னு சொல்லிட்டு ராஜன் கோ வந்திருந்தோம். ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கிரைண்டர் கிடையாது. ஸோ வாங்கிறதுக்கு அவசியமும் இல்லை. ஸோ எங்களுக்கு 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் தான் ஆட்டுவேன். அதுக்கு மேலே எங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்போ கடையில் வந்து அவங்க ஒரு பேக்கெட் மாவு கொண்டு வந்தால் எங்களுக்கு தாராளமாக 2 நாள் போயிடும். அதனால் வந்து கிரைண்டர் வாங்குறது அப்படி தோணவே இல்லை. அப்புறம் பாப்பூட்டி பிறந்ததுக்கப்புறம் வேணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். அதுக்கப்புறமா அப்படியே போயிட்டே இருந்தது. ஸோ இப்போ அத்தை மாமா நைட்டு டிஃபன் தான் சாப்பிடுவாங்க. சரி ஓகே கிரைண்டர்லாம் முடியாது, அதனால தான் வந்து கிரைண்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வாங்கிட்டோம். சம்டைம்ஸ் வந்து கேஸ் தீந்துச்சுன்னு நமக்கு அது யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் உண்டுது. நம்ம வீடு வந்து நம்ம அடிக்கடி இந்த நிறைய வீடு ஷிஃப்ட் ஆகி போகிறதுனால நான் உடஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து மாற்றி எடுக்கலை. அதுவுமே மேலே கிளாஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு நம்ம புதுசே வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தது. வந்து ஒரு 2-3 மாடல் தான் இருந்தது. ப்ரீமியர் இருந்துச்சு, அப்புறம் ப்ரீத்தி, அப்புறம் ப்ரெஸ்டீஜ் 3 தான் இருந்துச்சு. அப்போ வந்து ப்ரெஸ்டீஜ் நல்லாயிருக்கும், ப்ரீத்தி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து ப்ரீத்தி தான் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அப்போ கிரைண்டர் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் தான் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ 2 லிட்டர்னா 2 டைம்ஸ் நம்ம வந்து அரைக்க வேண்டியது இருக்குமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் பெருசு பார்த்துருந்தோம். பெருசுனா ஒத்தக்கல் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே ப்ரீமியர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே ப்ரீமியரே வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கியிருந்தோம். ஸோ அதில் வந்து இப்போ சரிச்சு கொட்டுறது மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் வந்து சரிச்சு கொட்டுறது மாதிரி தான் நான் வந்து செலக்ட் பண்ணேன். மிக்சியில் பார்த்திங்கன்னா நிறைய மாடல் வந்துருந்தது. சரி ஓகே மிக்ஸி இப்போ நம்ம இங்கே வரதே இல்லாதனால மிக்சியெல்லாம் பார்க்குறதே இல்லை. ஆல்ரெடி வந்து சோடிக் மிக்ஸி வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுதான் பெஸ்ட்டாக எனக்கு தோணிகிட்டே இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து நிறைய மாடல் இருந்தது. சரி ஓகே மிக்ஸி வந்து கிட்டத்தட்ட வாங்கி ஒரு 6 இயர்ஸ் தான் இருக்கும். சரி கூட ஒரு 6 இயர்ஸ் போனதுக்கப்புறம் மிக்ஸி மாற்றிக்கலாம், இங்கே பார்த்தா தானே அது தோணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்து ஒன்றரை ஷெஃப்ட்டில் போட்டிருக்காங்கல்ல அந்த சின்ன மிக்ஸி, அது மட்டும் வாங்கணும்னு ஆசை. சரி ஓகே இப்போ எனக்கு ஃப்யூச்சரில் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம், தேவை தான், ஃப்யூச்சர்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ ஒன்று பார்க்க நல்லா கலர் கலராக இருந்தது. இந்த லைட்ஸுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருந்தது. இந்த ஸ்டீல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸ்டீல் மிக்சியில். ஸோ அடுப்புமே பார்த்திங்கன்னா ஒன்று அவ்வளோ மாடல் நிறைய அழகாக இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஸோ அது வந்து டேப் வந்து திருக்கி பார்க்கும்போதே இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்ல அந்த டைல்ஸ்க்கு கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது மாதிரி இருந்தது நிறைய இது. சரி இதுவுமே நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், ப்ளஸ் சிம்னியோடு சேர்த்து செட்டாப்லேயே இருந்தது. ஸோ இது நல்லா இருந்தது. 4 பர்னர், பட் நம்ம வந்து 4மே ஒரே டைமில் யூஸ் பண்ணாலும் இடிக்காது, அந்தளவுக்கு ஒரு நல்லா இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து இந்த கிரைண்டர் தான் வந்து சூஸ் பண்ணேன். இதில் 2 கலர்ஸ் அவைலபிள் உண்டுன்னு சொன்னாங்க. பட் இப்போதைக்கு இந்த மெரூன் கலர் மட்டும் தான் இருந்தது. சரி ஓகே மெரூன் கலரும் நம்மளுக்கு அழுக்காகிறதுல லைட் பிங்க் கலர் உண்டு, ஒயிட் கலர் உண்டு இருந்தது. பிங்க் மேலே லைட்டாக ஒரு கண் இருந்தது, பட் வேணாம் பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 8600 போட்டிருக்காங்க. பட் எங்களுக்கு இவங்க தெரிஞ்சவங்க ஒர்க் பண்ணுறாங்க ஹஸ்பண்டோட ரிலேட்டிவில். ஸோ அதனால் எப்படி நம்மளுக்கு லெஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ ஃபைனலாக வந்து அது வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபைனல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2K வந்து நமக்கு லெஸ் பண்ணாங்க. சரி ஓகே அது கூட ஆனால் கிஃப்ட் கிடையாதுன்னு சொன்னாங்க. சரி நம்மளுக்கு கிஃப்ட் வேண்டாம், அமௌண்ட் மட்டும் லெஸ் பண்ணால் போதுமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். சரி நெக்ஸ்ட் vlogல வந்து நான் அந்த ஓப்பனிங் வீடியோ இதெல்லாமே காமிக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டில் தென் பை ஃப்ரம் mazhilvignesh. டாடா பை.